start again. It's a rich thing. இவ்வளோக்கு நண்பா ஐஃபோன் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 மொபைல் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு என்னென்ன மொபைல்னா iPhone12, iPhone12 mini, iPhone12 Pro, iPhone12 Pro Max. இந்த 4 மொபைல் தான் ஐஃபோன் சைட்லேருந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த 4 மொபைலில் நம்ம இன்றைக்கி 2 மொபைலை அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அதாவது iPhone12 ப்ரோவையும் iPhone12 இந்த 2 மொபைலை தான் இன்றைக்கி நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டன் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை சேர்த்து கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம புதுசாக வீடியோ அப்லோட் பண்ணால் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 2 மொபைலை நீங்கள் அன்பாக்சிங் பண்ணாமல் iPhone12 அண்ட் iPhone12 Pro இந்த 2 மொபைல் தான் இன்றைக்கி நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். 2 மொபைலுமே ஒரு மொபைல் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பாக்ஸ்லையும், இன்னொரு மொபைல் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க. ஐஃபோன் சைட்லேருந்து எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா சார்ஜ் அடாப்டர் கொடுத்துருக்காங்க, அப்புறம் சார்ஜ் கேபிள் கொடுத்துருக்காங்க. அதாவது மேக்னெட்டிக் சைடில் அந்த மேக்னெட்டிக் ஃப்ளெக்ஸில் உள்ள கேபிள் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம வீடியோவில் போய் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம iPhone12 அந்த பாக்ஸை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஒயிட் கலர் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. சரி, பிளாஸ்டிக் ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்தது தான் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா iPhone12ங்கிறது அவங்க பிராண்ட் நேம் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த மொபைலை பற்றி ஒரு சில ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம பாக்ஸை ரிமூவ் பண்ணிடலாம். ரெட் கலரில் iPhone12, அதாவது அந்த மொபைலில் தான் நம்ம இருக்குது. நம்மள்கிட்ட ரெட் கலர் மொபைல் பார்க்குறதுக்கே நல்லாவே இருக்குது. இந்த மொபைலு சூப்பராகவே இருக்குது.